வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் கிருஷ்ணன் திருச்செங்கோட்டிலிருந்து. இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் புதுசாக பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய பகுதியினுடைய கிளைமேட்டை பற்றி கொஞ்சம் பேசுவோம். பார்த்திங்கன்னா நல்ல வெயிலும் அடிக்கு. ஈவினிங் பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை வந்துடுது. நைட்டு தூங்கியிருப்போம், பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சத்தம் என்னென்னு பார்த்திங்கன்னா மழை வந்துட்டுருக்கு. பார்த்திங்கன்னா முந்தா நேற்று திருச்செங்கோட்டில் நல்ல மழை. ஸோ இந்த மாதிரி கிளைமேட் பார்த்திங்கன்னா குயிக்காக சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அந்த மாதிரி மாறும்பொழுது நமக்கே நிறைய பிரச்சனைகள் வருது. பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிக்குது, காய்ச்சல் அடிக்கும், சில பேருக்கு தொண்டை கட்டிக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் எவ்வளோ பெரிய உடலுக்கே ஏற்படும் போது பறவைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சின்ன ஒரு உயிரினம். ஸோ அதுக்கும் நிறைய பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். நம்ம ஒரு சிலர் கண்டுபிடிச்சிருவோம், நிறைய பேரால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இந்த மாதிரியான கிளைமேட்டை பார்த்தா நிறைய சளி பிடிச்சிக்கும், அதுக்கான லூஸ் மோஷன் போக மாதிரியான சூழ்நிலை வரும். ஸோ அதனுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சப்போஸ் நம்மளால் அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு நம்ம சத்தான உணவுகள் தரும் பொழுது அந்த பிரச்சனை கொஞ்சம் வராமல் தடுக்கலாம். அதுக்கும் நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். இப்போ ஃபாரினில் பார்த்திங்கன்னா நிறைய விதமான பொருட்கள் அவங்க கொடுப்பாங்க. கேரட், பீட்ரூட், பீன்ஸ், காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, அப்புறம் பாக்கெட் ஐட்டம்ஸ் நிறைய கொடுப்பாங்க. எக் ஃபுட்ஸ் அது எல்லாமே பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்மளால் அந்தளவு கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க வளர்க்கக்கூடிய பறவைகள் பார்த்திங்கன்னா சோப் பட்ஜெஸ் அந்த மாதிரியான பட்ஜெஸ் தான். ஸோ அதுக்கு நேச்சுரலாகவே அதுக்கு எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வளர்க்கக்கூடிய பறவைகளுக்கு நல்லாவே எதிர்ப்பு சக்தி இருக்கும். அதுக்காக நம்ம கொடுக்கக்கூடாதுன்றது இல்லை, நம்மளும் கண்டிப்பாக அதுக்கு சத்தான உணவுகள் தரணும். ஸோ நம்ம பகுதியில் எது எளிமையாக கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்து தான் கொடுக்கணும். நான் ஆல்ரெடி முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன், அதற்கான மூலிகைகளும் ஒவ்வொன்றா சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இது வரைக்கும் 2 மூலிகைகள் சொல்லியிருக்கேன். இனி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமான மூலிகைகளை பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பொருள் கொடுக்க போகிறோம் அப்படின்னா வெஜிடபிள்ஸ் தாங்க. ஸோ ஃபாரினில் நிறைய வெஜிடபிள்ஸ் தருவாங்க. நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுடைய பகுதியில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான் நம்ம தரப்போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கேரட், அதன் பிறகு பீட்ரூட், பீன்ஸ், இந்த 3 தான் நம்ம முதல்ல செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது 3ஐயுமே நல்லா அரைச்சி பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டிங்கன்னா சரியாக அரைப்படாது, பார்த்திங்கன்னா தண்ணி விட்டுரும். இதுக்காகவே நான் ஒரு ஜார் ஒன்று வாங்கியிருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன பீஸாக வெட்டிடுது. பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். கேரட் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக அது வெட்டியிருந்தது. ஆக்சுவலாக எக் ஃபுட்டுக்காக தான் அதை நான் ட்ரை பண்ணேன். அப்புறம் வெஜிடபிள்ஸும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது தான் சரி ஏன் அதை நம்ம ட்ரை பண்ணக்கூடாது. அதனுடைய விலை பார்த்திங்கன்னா ஒரு 265 ரூபான்னு நினைக்கிறேங்க. உண்மையிலேயே நல்ல ஒரு பொருள். நீங்களே வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ பறவைகளுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் தரணுமா அப்படின்னா கண்டிப்பாக தரணுங்க. இல்லைன்னா பறவைகளை வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ இந்த கிளைமேட்டில் எங்கெங்க நம்மளையே பார்க்க முடியல, பறவைகளை எங்கே பார்க்குறது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்கள விட பறவைகளை நம்ம அதிகம் கேர் எடுத்து பார்க்குறத நீங்களே உணரலாம். நிறைய பேர் வீட்டில் திட்டு வாங்கியிருப்பீங்க. யாரெல்லாம் அந்த மாதிரி வீட்டில் திட்டு வாங்கியிருக்கேன் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கும் அது நிறைய அனுபவங்கள் இருக்குது. எங்கள் வீட்லேயும் நிறைய திட்டியிருக்காங்க. சரி நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ தான் நம்மளுடைய யூடியூப் சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.